அனைவருக்கும் வணக்கம். இன்று அதிகாலையில் ஊரப்பாக்கத்தில் மிகவும் கொடுமையான ஒரு நிகழ்வு நடந்துள்ளது. அதை பற்றி விவாதிப்பதற்காக நம்முடன் இணைகிறார் திரு சித்தப்பாக்கம் மகேஷ் அவர்கள். ஐயா வணக்கம். வணக்கம். வணக்கம் ஐயா. தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, காலையிலேருந்து இந்த நிகழ்வை பற்றி தொலைக்காட்சியில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது என்ன காரணமாக இருக்கலாம், எப்படி நடந்திருக்குங்கிறத ஒரு விளக்கம் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல கேள்வி இது என்ன அப்படின்னா, நம்ம பொதுவாக எல்லா வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கோம். அதை பராமரிக்கிறது ரொம்ப கம்மி. என்ன அப்படின்னா, ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி அதை பழுது பார்க்குற டெக்னீஷியனை கூப்பிட்டு சர்வீஸ் பண்ணணும். அதான் க்ளீனிங் எப்படி இருக்குது, எல்லாம் ஸ்பேர்ஸ்லாம் நல்லா இருக்கா அப்படி எல்லாம் செக் பண்ணணும். ஒரு கிளான்ஸ் அப்படி பார்க்கணும். இது இந்த நிகழ்வு நடந்த காரணம் என்ன அப்படின்னா, கம்ப்ரஸர், அதாவது ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி கம்ப்ரஸர் இருக்கும். அதுக்கு மேலே கழிவு நீர், அதாவது ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜ் ஓடும் போது தண்ணியெல்லாம் ட்ரைன் வரும், கம்ப்ரஸர் மேலே இருக்க பாக்ஸில் கலெக்ட் ஆகும். அந்த பாக்ஸ் அந்த ஹீட்டில் அந்த பிளாஸ்டிக் உதிர்ந்து போயிடும். அது வழியாக உதுக்கும், அது ஓட்டை வந்துடும், துவாரம் வந்தோன்னா அது வழியாக தண்ணி கீழே போகும். அது தண்ணி கீழே வரும்போது கம்ப்ரஸர் ஓடுறது ஏங்கிறதுக்கு ரிலே ஓஎல்பின்னு இருக்கும். அதில் பட்டு அது ஷார்ட் ஆகிருக்கு. அது ஷார்ட் ஆகி ஃபயர் ஆகும்போது அது வழியாக பிளாஸ்டிக், அந்த கம்ப்ரஸர் மேலே பிளாஸ்டிக்கு, அது மேலே ஒயர்லாம் அதெல்லாம் எரிஞ்சு அது வழியாக பைப்பு பஸ்ட் ஆகிருக்கும். பஸ்ட் ஆகும்போது கேஸு ஆயில் எல்லாம் வெளியே தெரித்து அதன் வாயிலாக இந்த கோர நிகழ்வு நடந்திருக்குது. ஐயா, அடுத்த கேள்வி ஐயா, உண்மையிலேயே ஏசி ஃப்ரிட்ஜ் வெடிக்குமா வெடிக்காதா? ஏன் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னா, கடந்த சில ஆண்டுகளாகவே ஏசி வெடிக்குது, ஃப்ரிட்ஜ் வெடிக்குதுங்கிற ஒரு பிம்பத்தை கொண்டு நிறுத்துறாங்க. உண்மையிலே வெடிக்குமா ஐயா? நல்ல கேள்வி தான் இது. ஏசி ஃப்ரிட்ஜ் வெடிக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. வெடிக்கிறதுன்றது எதனால் வெடிக்கும் அப்படின்னு முதல்ல சொல்லிடுறேன். இப்போ பழுது பார்க்கும்போது அது லீக் எதாக இருந்ததுன்னா நைட்ரஜன் வாயு அதில் செலுத்தி லீக் எதாக இருக்குதான்னு பார்ப்போம். அப்படி லீக் இருக்கும்போது அதிக அளவு லீக் தெரியல, அதிக அளவாக நம்ம ஏற்றிடுவாங்க. ஒரு சிலர் தெரியாமல் புதுசாக வரவங்க ஏற்றிடுவாங்க, வேலை தெரியாதவங்க ஒரு சிலர்லாம். அது அதிகபட்சம் ஏற்றும் போது அது அந்த அழுத்தம் தாங்க முடியாமல் வெடிக்கும். ஒன்று. இன்னொன்று, அது உள்ள நைட்ரஜன் ஏற்றுறது தெரியாமல் ஒரு சிலர் வெல்ட் அடிப்பாங்க. இல்லை கவனக்குறைவில் வெல்ட் அடிச்சிட்டாங்கன்னா அந்த ஹீட் நெருப்போட இது அதில் படும்போது வெடிக்கும். இப்போ இந்த ஃப்ரிட்ஜு இப்போ எரிஞ்சுது, தண்ணி போட்டு ரிலே ஷார்ட் சர்க்யூட்டாக இருக்குது. அதில் டெர்மினல் இருக்கும். அந்த இடத்துல பீங்கான் இருக்கும், பின் இருக்கும். அதில் பீங்கான் வச்சு மோல்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஹீட்டில் அந்த பீங்கான் உதிர்ந்துருச்சுன்னா அது வழியாக அந்த வாயுவும் ஆயிலும் வெளியே வரும். அது வேகமாக டப்புன்னு ஒரு சவுண்டு அது வெளியே வரும்போது அது வெடிக்குதுன்னு ஒரு தான் சொல்லலாமே தவிர்த்து எனக்கு தெரிஞ்சு ஏசி ஃப்ரிட்ஜெலாம் வெடிக்காது. பிளாஸ்டிக் மெல்ட் ஆகி அந்த புகை மூட்டத்தில் மூச்சு திணறி இறந்துருவாங்க. நைட்ரஜன் உள்ள இந்த ஏசிலையோ ஃப்ரிட்ஜிலோ இருக்கும்போது தவறுதலாக நம்ம அதை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோன்னா ஓடும் போது வெடிக்கும். இது 3 காரணம். இது 3 காரணம் தான் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டை தவிர்த்து வேற எந்த ஒரு காரணமும் வெடிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஐயா, அடுத்ததா ஒரு கேள்வி. காலையில நடந்த அந்த கோர விபத்துல ஃப்ரிட்ஜ் வெடிச்சதுனாலதான் இறந்தாங்களா? உங்களுடைய பதில் என்னன்னு சொல்லுங்க. நல்ல கேள்விதான் இது. வெடிச்சதால இறந்தாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் பொய். அது மூச்சு திணறல். கம்ப்ரஸர்லாம் பஸ்ட் ஆகலை, அதோட வெல்டிங் எல்லாம் பக்காவாக இருக்குன்னு நான் பார்த்தேன். காலையில் அங்கே போய் பார்க்கும்போது பார்த்தேன். அது எல்லாம் வெடிக்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. ஷார்ட் சர்க்யூட் ஆகி எரிஞ்சு அந்த புகை மூட்டம் வந்ததுனால அதில் பஃப்லாம் இருக்கும், அதெல்லாம் எரியும் போது புகை வரும். அந்த புகை சுவாசித்து மூச்சு திணறல் ஏற்பட்டு அவங்க உயிரிழந்திருப்பாங்களே தவிர வேறு எந்த ஒரு காரணமும் அதுக்கு இல்லை. எந்த இதுவும் வெடிக்கலை. அந்த கம்ப்ரஸர்லாம் அப்படியே சீல்டு. கம்பெனியில் என்ன எப்படி வெல்ட் அடிச்சுன்னா அது மாதிரி பக்காவாக அது வெல்ட் அடிச்சிருந்தது. கம்ப்ரஸர் வெல்ட் எதுவுமே இல்லை. வெல்டிங் எதாவது டேமேஜ் ஆகிருந்தால் தான் வெடிக்கும். மூச்சு திணறல் தான் இது முக்கிய காரணம்.
வேற ஒன்றும் இல்லை. ஐயா, இறுதியா ஒரு கேள்வி. இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காமல் இருக்க மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? நல்ல கேள்விதான் அது. என்ன இருந்ததுன்னா, பொதுவாக வந்து நம்ம வீட்டில் வந்து ஏசி ஃப்ரிட்ஜ்னு இல்லை, எல்லா பொருளுக்குமே மின்சாதன பொருள் எல்லாத்துக்குமே வந்து வீட்டில் வந்து ஒரு ESP எலக்ட்ரிக்கல்ல ஜங்ஷன்ல வச்சிடணும். அது வச்சா ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஆகுது அப்படிங்கும்போது அது ட்ரிப் ஆகிடும், வர கரண்ட் வந்து கட் ஆகிடும். நம்ம வந்து அதை அணைக்கிறதுக்கு என்னவோ தகுந்த இதை பயம் இல்லாமல் அணைச்சிடலாம் நெருப்பு வரதுன்னா. இது எதுவுமே பண்ணாம ஒரு சில தவறுகள்னால நம்ம என்ன பண்றதுன்னு அந்த நேரத்தில் எதுவும் புரியாது. அந்த ஒரு சில தப்புனால இதெல்லாம் நடக்குது. இப்போ பொதுவாக நம்ம ஊருக்கு எல்லாம் போறோம், ஊருக்கு போகும்போது மெயின் ஆஃப் பண்றது ரொம்ப நல்லது. ஃப்ரிட்ஜ் டோரெல்லாம் திறந்து வச்சிடணும். ஏன்னா மூடி வச்சிருந்தாலும் உள்ள பூஞ்சாங்கெல்லாம் வந்துடும், அது ரொம்ப உடம்புக்கும் முக்கியாது. ஊருக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்த உடனே ஒரு எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு கரண்ட்லாம் கரெக்டாக செக் பண்ணணும். ஏசி மெக்கானிக் கூப்பிட்டு ஃப்ரிட்ஜ் ஏசிலாம் வந்து எல்லாம் ஒரு முறை வந்து எல்லாம் நல்லா இருக்கா, எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையான்றது ஒரு முறை வந்து நம்ம வந்து அதை செக் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா காசு போறதை பத்தி பிரச்சனை இல்லை, உயிரிழப்பு வரக்கூடாது. அதனால இதெல்லாம் வந்து தகுந்த முறையில வந்து கஸ்டமர்ஸ் வந்து கொஞ்சம் கவனக்குறை இல்லாம இதெல்லாம் பண்ணாங்கன்னா எந்த உயிரிழப்பும் வந்து ஃபியூச்சர்ல வராது. ESP மெயினா போட்டுக்கிறது ரொம்ப தெரிஞ்சு உத்தமம், அதான் நல்லது. எந்த பிரச்சனையும் பாதிப்பும் வராம இருக்கும். ஐயா, இவ்வளவு நேரம் எங்களின் கேள்விகளுக்கு உங்களின் நேரத்தை ஒதுக்கி பதிலளித்ததற்கு மிகவும் நன்றி ஐயா. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.